ஹாய் காய்ஸ், புது ரோல் வந்தாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து கான்செப்ட் பேஸ்ட் டிஷர்ட் வந்து பண்ண போகிறோம். ஸோ என்னோட டான்ஸ் மாஸ்டருக்கு ட்ரிபியூட்டாக இந்த டிஷர்ட்டை நான் வந்து பண்ணுறேன். ஸோ டான்ஸ் ஆடுறதுக்கு ஒரு ஃப்ளோர் கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க இன்றைக்கி அவரோட ஓன் ஹார்ட் ஒர்க் மூலியமாக சென்னையில் பல டான்ஸ் ஸ்டுடியோஸை ஓப்பன் பண்ணியிருக்காரு. அவரே அவரோட வளர்ச்சியை பார்த்து ஆச்சரியப்படுற போல் இது ஒரு கான்செப்ட் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து அவருக்கு ஈஸியாக கிடைக்கல, அவர் ஏர்ன் பண்ணியிருக்காரு அப்படின்றதுனால இதை வந்து ரெஸ்பெக்ட் ஏர்ன்ட் அப்படின்ட்டு இந்த டிஷர்ட்டில் போட்டிருக்கோம். ஸோ அவருக்கு இதை டெடிகேட் பண்ணுற போல் இதை வந்து பண்ணியிருக்கோம். என்னோட போட்டை லிட் பண்ணிட்டாங்க. சீரியஸ்லி வாவ் வாவ். பார்த்தீங்களா இல்லையா, ரெஸ்பெக்ட் ஏர்ன்டு. இப்படி இருந்தீங்களா நீங்களே பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி. ஏடே அழகா. தேங்க்யூ.